ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த ஃபேன் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஓடுது. காற்று வந்து கீழே இருக்கும்போது காற்றே வரல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து என்னென்ன ப்ராப்ளம் இருக்கும் அதை நம்ம பார்க்கலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஃபேன் சீலிங் ஃபேன் வந்து ஸ்லோவாக ஓடிச்சுன்னா மெயின் இரண்டே ப்ராப்ளம் தான். ஒன்று வந்து ஃபேனோட கெப்பாசிட்டர், அதாவது கண்டென்சர்னு சொல்லுவாங்க. அந்த கண்டென்சர் ஆகிய கெப்பாசிட்டர் 2.5 MFT அளவுள்ள அந்த கெப்பாசிட்டர் ப்ராப்ளமாக இருக்கும். அந்த கெப்பாசிட்டர் ப்ராப்ளமாக இருந்தால் கூட இந்த ஃபேனை வந்து ஸ்லோவாக ஓடும். இன்னொன்று பார்த்திங்கன்னா, இந்த ரெகுலேட்டர் ப்ராப்ளமாக இருந்தால் கூட இந்த ஃபேன் வந்து ஸ்லோவாக ஓடும். இந்த ரெகுலேட்டர் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல்லாக தான் இருக்குது. இது வந்து பழைய மாடல் ரெகுலேட்டர். இந்த ரெகுலேட்டர் நமக்கு வந்து ஃபுல்லாக 5 தான் இருக்குது. இந்த ரெகுலேட்டர் ஃபுல்லாக இருந்தால் கூட நமக்கு வந்து ஃபேன் ஸ்லோவாக தான் ஓடுது. ஃபஸ்ட்டு நான் இதுக்கு வந்து ஒரு 2.5 MFT உள்ள ஒரு புதுசாக ஒரு கெப்பாசிட்டர் வாங்கியிருக்கிறேன். இந்த கெப்பாசிட்டர் ஃபஸ்ட்டு நான் மாற்றுறேன். இந்த கெப்பாசிட்டர் ஃபஸ்ட்டு மாற்றியும் இந்த ஃபேன் வந்து ஸ்லோவாக ஓடிச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம அடுத்த ஸ்டெப் எடுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த கெப்பாசிட்டர் மாற்றுறேன். எப்படி மாற்றலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லித்தரேன். அங்கே போகலாம். அந்த கெப்பாசிட்டர் மாற்றுறதுக்கு இந்த ஒரே ஒரு டெஸ்டர் மட்டும் போதும். நமக்கு இந்த ஒரு டெஸ்டர் வச்சு இந்த கெப்பாசிட்டர் மாற்றிடலாம். இந்த கெப்பாசிட்டர் மாற்றுற முன்னாடி இந்த ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. இந்த கப்போட கவரோடது. இந்த ஸ்க்ரூ லைட்டாக லூஸ் பண்ணிக்கிட்டு இந்த கப்பை மேலே தூக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கெப்பாசிட்டர் இருக்குது. இந்த கெப்பாசிட்டர் வந்து நான் தனியாக எடுத்துக்கிறேன். இந்த கெப்பாசிட்டர் எடுத்தாச்சு. நீங்கள் எப்போ மாற்றினாலுமே இந்த கெப்பாசிட்டருக்கு மொத்தம் 2 வயரு. இந்த 2 வயரில் ஏதாவது ஒரு வயரில் மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா ஃபேன் வந்து ரிவர்ஸில் சுற்றும். அதனால் நீங்கள் எப்போது இந்த கெப்பாசிட்டர் நீங்கள் ஃபேனில் மாற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு வயர் எடுத்து அந்த இந்த இதில் மற்ற கெப்பாசிட்டர் 2 வயர் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு ஒரு வயரை ரிமூவ் பண்ணி அடுத்த கெப்பாசிட்டரில் ஒரு வயரை நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இன்னொரு வயரு இந்த இதை லூஸ் பண்ணி இதை மட்டும் வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வயரை நீங்கள் கனெக்ட் பண்ணுங்கள். எதுக்காகனா அது வயர் வந்து கனெக்ஷன் மாறாமல் இருக்கும். நீங்கள் கனெக்ஷன் மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா இது இந்த வயரை தூக்கி இங்கே மாற்றி கொடுத்தீங்கனாலோ இல்லை இந்த வயரை தூக்கி இங்கே இந்த வயரை தூக்கி இங்கே கொடுத்துட்டிங்கன்னா என்ன ஆகுனா ஃபேன் வந்து ரிவர்ஸில் சுற்றும். வந்து நான் ஒரு வயரை கழட்டுறேன். நீங்களே பாருங்கள். சென்ட்ரு வயர் மட்டும் கழட்டியிருக்கேன். நீங்கள் கழட்டுறதுக்கு முன்னாடி வந்து ஃபேனோட சப்ளை இல்லாமல் ஆஃபில் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு முறை செக் பண்ணிக்கணும். அப்போ வந்து ஃபேன் சுவிட்ச் எல்லாம் பார்த்திங்களா. அடுத்த கெப்பாசிட்டரோட புது வயரு வயரோடது இதை டைட் பண்ணுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா புது கெப்பாசிட்டர் மாற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா 2.5 MFT உள்ள கெல்ட்ரான்ங்கிற ஒரு புது கெப்பாசிட்டர். இதில் பார்த்தீங்கன்னா மேலே ஒயர் தனியாக இருக்குது. மத்தியில் உள்ள ஒரு ஒயர்லேயும் கீழே உள்ள ஒயர்லேயும் தனியாக கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா இது பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டர் மாற்றியாச்சு. இப்போ கெப்பாசிட்டர் வைக்கணும்னு சொல்லிட்டு இங்கே தனியாக ஒரு ஹோல்டர் உண்டு. அந்த ஹோல்டரில் ஃபிக்ஸ் பண்ணி உள்ளே வச்சுட்டு இந்த கப்பை வந்து கரெக்டாக கீழே இழுத்து நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுருந்தோம். இது வந்து கீழே உரைச்சிட்டு இருக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா இந்த கீழே உரைச்சிட்டு இப்படி இருந்துச்சுன்னா ஃபேன் ஓடும்போது ரொம்ப நாய்ஸ் வரும், நமக்கு டிஸ்டர்பாக இருக்கும் நைட்டு தூங்கும்போது. அதனால் கொஞ்சம் அந்த ஹைட்டு ஒரு 10 mm, 1 சென்டிமீட்டர் உயரத்துக்கு, நல்லா ஒரு 5 சென்டிமீட்டர் உயரத்துக்கு நம்ம 0.5 சென்டிமீட்டர் உயரத்துக்கு தூக்கி வச்சுட்டு இந்த ஸ்க்ரூ இருக்குது பார்த்திங்களா, இந்த ஸ்க்ரூ வந்து நம்ம லாக் பண்ணிடணும். சரி, இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இந்த கப்பு வந்து ஒரு 0.5 சென்டிமீட்டர் 5 mm உயரத்துக்கு தூக்கி வச்சுருக்கிறேன். அப்படி தூக்கி இருந்தால் தான் அந்த ஃபேன் வந்து சவுண்ட் வராது, நாய்ஸ் வராது. இப்போ நான் அந்த ஃபேனை வந்து சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணால் இவ்வளோ ஸ்பீட் ஓடுதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, பாருங்கள் இந்த ஃபேனு இப்போது நல்லா ஸ்பீடாக ஓடுது. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ ஸ்பீடு ஓடுதுன்னு பாருங்கள். இது எங்கள் வீட்டில் தான் அந்த பாவம் இருந்துச்சு. இது இப்போ ரெடி பண்ணியிருக்கிறேன்.
எங்கள் வீட்டில் இப்போ இந்த ப்ராப்ளம் ஒரு நாள் இருந்துச்சு. நானே இதை இப்போ ரெடி பண்ணியிருக்கிறேன். இவங்க பாருங்கள், நல்ல ஸ்பீடு ஓடுது, காற்றும் நல்ல காற்று வருது. இப்போ நம்ம ஒரு ஃபேன் என்னென்ன ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். ஃபேன் ஒரு வீட்டில் இருந்து ஓடலைன்னா மெயின் ப்ராப்ளம் சுவிட்ச் ப்ராப்ளமாக இருக்கும். சுவிட்ச் போட்ட உடனே கரெக்டாக சப்ளை போகுதா இல்லையான்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ஃபஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு சுவிட்சில் இருந்து ரெகுலேட்டர் இருக்கும். அந்த ரெகுலேட்டர் கரெக்டாக ஒர்க் ஆகுதா இல்லையா அது உங்களுக்கு தெரியாது. அதை ரெகுலேட்டரில் அதனுடைய நாபம் நல்லா சுற்றி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஃபேனில் இருக்கிற கெப்பாசிட்டர், இந்த கண்டென்சர்னு சொல்லுவாங்க, 2.5 அப்படி அளவில் அந்த கெப்பாசிட்டர் ப்ராப்ளமாக இருந்தால் கூட ஃபேன் ரொம்ப ஸ்லோவாக ஓடும். உடனே ஃபேன் ஓடாது. அதனால் ஒரு 35 ரூபா இருக்கும், 35 ருபீஸ் தான் அந்த கெப்பாசிட்டர். அந்த கெப்பாசிட்டர் உங்களுக்கு புதுசாக வாங்கி நீங்களே இப்போ உங்களுக்கு காமிச்ச மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கலாம். எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்கள் ஃபேனை கை வைக்கிறதுனாலே மெயின் சப்ளை ஆஃபில் இருக்கணும். மெயின் சப்ளை ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் நீங்கள் ஃபேனை எந்த ஒரு ஒர்க் பண்ணுறதும் நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் வேறு நாய்ஸ் வருதுன்னா பேரிங் ப்ராப்ளமாக இருக்கும். பேரிங் மாத்திரம் நீங்கள் கடையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஃபேன் ஓடலைன்னா காயில் தான் ப்ராப்ளமாக இருக்கும். காயில் இருந்தால் கூட ஃபேன் சுத்தமாக ஓடாது. ஓகே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்யூ. இந்த வீடியோவில் ஏதாவது ப்ராப்ளமாக இருந்து நான் ஏதாவது தப்பாக இருந்தால் கூட நீங்கள் லைக் பண்ணுங்கள், இல்லைனா டிஸ்லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோ கொடுக்குறோம். ஒன்லி இந்த சேனல் ஒன்லி வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ மட்டும்தான் இது வரும். தேவையில்லாத வீடியோ என்னோடய சேனலில் வராது. தேங்க்யூ வெரி மச். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை